நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்ன பகுதிக்கு இந்த மாதிரி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களாகவே கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அது ஒரு சில பகுதிகளில் மிக கனமழையும் பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால வெள்ள அபாய எச்சரிக்கை அண்ட் சூறாவளி காற்று வீசும் இந்த மாதிரியான நிறைய அலர்ட், அதாவது ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் போன்ற அலர்ட் எல்லாம் ஒரு சில பகுதிகளுக்கு விடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அது எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றது இப்போ நம்ம பார்த்தலாம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே இருக்கக்கூடிய குண்டேரி பள்ளம் அணையிலிருந்து 1500 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. உபரி நீர் திறக்கப்பட்டதால் குண்டேரி பள்ளம் அணையின் கரையோர வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாணிப்புத்தூர், வினோபா நகர், கொங்கர்பாளையம் உள்ளிட்ட 10 கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குண்டேரி பள்ளம் அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அதனால அந்த அணையை ஒட்டியுள்ள அந்த கிராம பகுதி மக்களை ரொம்பவே சேஃப்டியாக இருக்க சொல்லியிருக்காங்க. மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இடத்துக்கு அவங்கள பத்திரப்படுத்திக் கொள்ள சொல்லியிருக்காங்க.